வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், சோம்பு, கறிவேப்பிலை, வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலரி விடலாம். இதில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா அந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டையும் இந்த மசாலாவோட நம்ம நல்லா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், அடி பிடிக்காத மாதிரி. இப்போ நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா பவுடர் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்காவை இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் முருங்கைக்காய் குழஞ்சிடும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த சிக்கன் மசாலாவோட இந்த முருங்கைக்காவும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு, இட்லி, தோசைக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலரி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கோரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோட நம்ம இப்போ செய்த சிக்கன் குழம்பு அதில் ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.